ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வடப்பள்ளி ஃபோரம் விஜயா மாலில் இருக்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள், ஆயில் கண்டெய்னர்ஸ், இட்லி பாத்திர கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இங்கே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் வந்து 15% வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க. வீடியோவில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போஜனம் தட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சட்னி, சாம்பார், அப்புறம் சைடிஷ் வைக்கிறதுக்கான எல்லாமே வச்சுருப்பாங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 300 கிட்ட இருக்குது. உங்களுக்கு ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 15% வரைக்கும் ஆஃபரும் நமக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டானா பிராண்டில் இருக்குது. 4 பீசஸ் செட் உள்ள ஒரு டோப் செட்டு தான். இது நீங்கள் வந்து சர்விங் பர்பஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லை லைட்டாக வந்து ரீஹீட் பண்ணுறதுக்கும் நம்ம இது யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 399 ருபீஸில் இருக்குது. செட் ஆஃப் 4 பீசஸ் நமக்கு வரும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் மட்டும் இல்லாமல் அயன் தோசைக்கல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. இது வந்து உடன் ஹேண்டலில் இருக்கும். இதோட விலை வந்து 538 ருபீஸில் இருக்குது. இது நீங்கள் தோசைக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், ரொட்டி தவாவும் யூஸ் பண்ணலாம். ரொட்டி தவா கூட வந்து தனியாக இந்த மாதிரியான அயன் கல் வச்சுருக்காங்க. இதோட விலை வந்து 342 ருபீஸில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி பாட். இதில் நமக்கு வந்து ஸ்டீமர் பிளேட்டுமே கொடுத்துருக்காங்க. அதில் இங்கே இடியாப்பம் அதெல்லாம் கூட நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். 2 பிளேட் வந்து இட்லி தட்டும் கொடுத்துருக்காங்க. இதோட விலை வந்து 1305 ருபீஸில் இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இட்லி பாத்திரம். இந்த ஸ்பாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் ஆர்கனைசர்ஸ், கண்டெய்னர்ஸில் கூட வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாய் 200 ருபீஸில் இருக்குது. இதுலேயே வந்து நிறைய சைஸ் கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. இது வந்து அந்தளவுக்கு வந்து ஹெவி வெயிட்டாக இல்லை, கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருக்குது. இதிலே வந்து 4-5 சைஸுமே வச்சுருக்காங்க. இதுவுமே சேம் சைஸ் தான். ப்ரைஸ் வந்து 200 ருபீஸில் இருக்குது. சைஸ் 10ல் இருக்குது. இதிலே வந்து காப்பர் பாட்டம் டோப், அப்புறம் நார்மல் டோப்லாம் கூட வச்சுருக்காங்க. இது வந்து அலுமினியம் கடாய் 669 ருபீஸில் இருக்குது. செம்ம ஹெவி வெயிட்டாக வச்சுருந்தாங்க. இந்த பிளேஸோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். நீங்கள் தேவையான செக் பண்ணிக்கிறலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டோப் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ரசம் அதெல்லாம் வைக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃப்ளாட் பாட்டமில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 185 ருபீஸில் இருக்குது. மோஸ்ட்டாக வந்து இதில் போட்டிருக்கிறது வந்து உண்மையான ப்ரைஸ் கிடையாது. அதில் ஆஃபர் ரேஞ்சுமே கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு 25 to 30 ருபீஸ் வரைக்குமே கூட வந்து கம்மியாகும். இது பேர் வந்து உருளி சட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட விலை வந்து 185 ருபீஸில் இருக்குது. இப்போ தீபாவளி டைம் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா க்ராசரி ஐட்டம்ஸில் கூட வந்து நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து வடப்பள்ளி கிட்ட தான் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆஃபர்ஸ்லாம் வந்து அவைல் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் பாட்டம் டோப் தான். 185 ருபீஸில் இருக்குது. எல்லாமே ஒரே சைஸில் உள்ளது தான். இந்த மாதிரி பாத்திர கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் தூக்குவாளி கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் லம்பாக வந்து கீ எண்ணெய்லாம் வாங்குவீங்கன்னா நல்ல ஏர்டைட்டான தூக்குவாளி தான் இது. இதோட ப்ரைஸில் வந்து 300 ருபீஸில் இருக்குது. இதுலேயுமே வந்து நிறைய சைஸ் கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாத்திரம் மாதிரி இருக்குது. 326 ருபீஸில் இருக்குது. இது வந்து ஹீட் பண்ணுறதுக்கு இல்லாமல் நீங்கள் வந்து ஏதாவது ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து கீ கண்டெய்னர். உள்ளே வந்து சின்னதாக ஒரு ஸ்பூனுமே நமக்கு கொடுத்துருக்காங்க. இதோட விலை வந்து 319 ருபீஸில் இருக்குது. இதுலேயுமே வந்து நிறைய கீ பாட்லாம் கூட வச்சுருக்காங்க. இது வந்து ஜல்லடை. இதோட விலை வந்து 290 ருபீஸில் இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ்லாம் கூட வச்சுருக்காங்க. நிறைய வந்து 1/2 கிலோ அப்புறம் வந்து 1/4 கிலோ பிடிக்கிற மாதிரியான கண்டெய்னர்ஸ்லாம் இருக்குது. இது வந்து 315 ருபீஸில் இருக்குது. 1 கிலோ வரைக்கும் நமக்கு பிடிக்கும். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 250 கிராம்ஸ் பிடிக்கிற மாதிரியான சேம் பிராண்டில் வச்சுருக்காங்க. 195 ருபீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் கட்டானா பிராண்டில் இருக்குது. அப்புறம் ஃபில்டர் காஃபி போடுறதுக்கூடிய அந்த பாத்திரம்லாம் கூட வச்சுருக்காங்க. இந்த எல்லோ கலர் பிளேட் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஆஃபர் ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து பால் பாத்திரம் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக இங்கே நிறைய ஆஃபர் ரேஞ்சில் வச்சுருக்காங்க. நல்ல ஹெவி வெயிட்டாகவுமே இருக்குது. நல்ல பாட்டமும் பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டாகவே இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு 200 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய சைஸ் வெரைட்டிஸில் வச்சுருக்காங்க. இதோட கொஞ்சம் பெருசு வந்து பார்த்தீங்கன்னா 335 ருபீஸில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் 13ல் இருக்குது. இந்த பால் பாத்திரங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி லிட்டுமே நமக்கு வச்சுருக்காங்க. இதில் வந்து 135 ருபீஸில் இருக்குது. இது வந்து அதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் உள்ளது. இது வந்து 138 ருபீஸில் இருக்குது. அப்புறம் டம்ளருக்குரிய சின்ன சின்ன மூடிகள்லாம் கூட வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே உள்ள சாஸ் பேன் 13 சைஸில் இருக்குது. அதே தான் சேம் ப்ரைஸ் 335 ருபீஸில் இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து நமக்கு லிட்டோட கொடுக்குறாங்க. இது கீழேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 21, 12 அது மாதிரி நிறைய சைஸுமே வச்சுருக்காங்க. இது 12 உள்ளது வந்து நமக்கு வந்து 125 ருபீஸில் இருக்குது.